டேய் பைத்தியம் இருக்க முன்னாட்டியா நீனும் சாவலியா? டேய் ஒரே நிமிஷம் வரு. டேய் நான் செத்தா இவரோட மடியில தாண்டா சாவேன். டேய் மடியிலையா? உன் குடியில ஃபுல்லா நீ காணவில்லைன்னு போஸ்டர் அடிச்சு வச்சிருக்காங்கடா. டேய் அம்மா என்னன்னா நீ செத்துட்டேன்னு அழுதுட்டு இருக்காங்க, நீ என்ன ஏதோ ஃபிகர் கூட பேசிட்டு இருக்கிற? ஒரு நிமிஷம் ஆள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு நான் பேசிட்டு மட்டும் வந்துடுறேன் சரியா? சொல்லு பேபி. திரும்ப பேச போறியா?